Hey hi guys, welcome to Peter Vlogs Tamil. நான் தான் உங்கள் பீட்டர் பிரசாந்த். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக பிளாக்ல இருக்குது பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு ஒரு சின்ன மாடிஃபை தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி அலாம் தான் நம்ம இப்போ வந்து நம்ம வண்டியில் போட போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த செக்யூரிட்டி அலாம். பிராண்டெல்லாம் இல்லை, நார்மல் தான். இது கொஞ்சம் கம்மி ப்ரைஸ்க்கு வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட் டைம்ன்றதால கொஞ்சம் கம்மி ப்ரைஸ்க்கு வாங்கி கொஞ்சம் நல்லா செட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஹை ப்ரைஸில் வாங்கிக்கலான்னு இப்போ இதை அன்பாக்சிங் பண்ணால் உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இதை ஒர்க் பண்ணுற இந்த அலாம் செட்டு வந்து கொடுத்துடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒயர் வருது. இதில் ஒரு 9 பின் சாக்கெட் ஒன்று வருது, 2 பின் சாக்கெட் ஒன்று வருது. நெக்ஸ்ட்டு நமக்கு இந்த 9 பின் சாக்கெட் ப்ளக் பண்ணுற ஒயர்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய ஒயர் வருது. இதில் பார்த்திங்கன்னா நமக்கு 9 பின்னில் 8 பின் மட்டும்தான் நமக்கு வரும். நடுவில் பார்த்திங்கன்னா ஒன்று டம்மியாக இருக்கும். இன்னொன்று இது ஸ்பீக்கரு, சின்ன ஸ்பீக்கர் தான். சின்ன ஸ்பீக்கர்னு குறைச்சி எடை போட்டுறாதீங்க. சவுண்டு பார்த்தீங்கன்னா ஹோம் தேட்டர் அளவுக்கு காது கிளியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நமக்கு சாவி கொடுத்துடுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது நமக்கு சாவிலே ஆப்ரேட் பண்ணுற ஆப்ஷன்லாம் இருக்குது. இது வந்து இந்த சாவி வந்து நம்மளோட சாவிக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து நம்ம தேய்ச்சிக்கணும் சாவி கடையில் கொடுத்து. நெக்ஸ்ட்டு இது வந்து நம்ம ரிமோட்டில் ஆன் பண்ணுறது, இதுதான் நமக்கு இம்பார்ட்டண்ட். இதில் பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன் இருக்குது. இது 4 ஆப்ஷனும் நான் உங்களுக்கு எப்படி நான் சொல்லித்தரேன். அப்புறம் டபுள் டேப் இருக்குது. இந்த இது வந்து உட்காரதுக்கான டபுள் டேப்பு. நெக்ஸ்ட்டு யூசர் மேனுவல் எப்படி செட் பண்ணணும் அப்படின்றது ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன பேப்பர்லேயே கொடுத்துட்டாங்க. ஆனால் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, நானே உங்களுக்கு சூப்பராக சொல்லித்தரேன். காய்ஸ், ஃபஸ்ட்டு இந்த ஒயரை வந்து எடுத்துக்கலாம். இதில் ஒயரில் வந்து உங்களுக்கு இது எதில் லைன் கொடுக்கணும், எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 9 பின்னில் ஒன்று பார்த்தீங்கன்னா ஒன்று டம்மியாக இருக்கும். மொத்தமாகவே 8 ஒயர் தான். இந்த 8 ஒயரில் இந்த 2 எல்லோவும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டு 2 இண்டிகேட்டருக்கு போயிடும். இந்த 2 எல்லோவும். நெக்ஸ்ட்டு இதில் வந்து ஒரு பிளாக் ரெட்டு வருது பார்த்தீங்களா. இந்த பிளாக் ரெட்டு வந்து பேட்ரியோட மைனஸு ப்ளஸ்ஸு. பிளாக் வந்து மைனஸு, ரெட்டு வந்து ப்ளஸ்ஸு. அப்புறம் நமக்கு நெக்ஸ்ட்டு இந்த ப்ளூ கலரும் ஆரஞ்சு கலர் ஒயர் வரும். இதை வந்து நம்ம செல்ஃப் ஸ்டார்ட்டுக்கும் வண்டியோட இக்னிஷனுக்கான லைனும் நம்ம வந்து இந்த 1 2 3 4 5 6 இந்த 6 ஒயரில் வந்து நம்ம லைன் கொடுக்க போகிறோம். இந்த 2 ஒயரை ஏன் இந்த மாதிரி கட்டி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிங்க்கும் கிரேவும் வந்து டம்மி ஒயர் தான். இதை வந்து நம்ம இந்த மாதிரி வச்சுட்டோம், டம்மி ஆக்கிட்டோம். இதை வந்து நம்ம இந்த பின்லேருந்து நம்ம இந்த லாக்கை ஓப்பன் பண்ணி, இந்த 2 ஒயரும் நமக்கு தேவையில்லை, அதனால் இந்த லாக்கை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி இந்த 2 ஒயரையும் ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். கரெக்டாக இந்த இடத்துல நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த 2 ஒயரும் வந்துடும். அவ்வளோதான். இப்போ இந்த 2 ஒயர் வந்து நம்ம இதுலேயே இருக்கிறதால நம்ம இந்த லாக்கை வந்து ஓப்பன் பண்ணி இந்த ஒயரை வந்து நம்ம தனியாக எடுத்துட்டோம். இப்போ இந்த ஒயர்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து இப்போ லைன் கொடுக்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம ஷீல்டை ஓப்பன் பண்ணி 2 சீட்டையும் கழட்டிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுற இந்த போர்டை வந்து ஏதாவது சேஃப்டியான ஒரு இடத்துல வைக்கணும். எந்த இடத்துல ஃபஸ்ட்டு வைக்கலாம்? இந்த இடத்துல இப்போ நம்ம டபுள் டேப் போட்டு ஒட்டிட்டோம், நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிது. வாட்டர் வாஷ் பண்ணும்போது மட்டும் பார்த்திங்கன்னா இதை நம்ம கழட்டிடணும், ஏன்னா இதுள்ள தண்ணி போயிடுச்சுன்னா அப்புறம் வேஸ்ட் ஆகிடும். இப்போ நம்ம இதை வந்து சாக்கெட் வந்து இதை ப்ளக் பண்ணிட்டோம். இப்போ இந்த 2 எல்லோ கலர் ஒயரும் இண்டிகேட்டரோட பேக்கில் வர இண்டிகேட்டரில் லெஃப்ட்டு ரைட்டுன்னு பாசிட்டிவில் கனெக்ட் பண்ணிடலாம். ஒயர் வந்து இப்படி ரூட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். என்னோடய வண்டியில் பார்த்தீங்கன்னா சாக்கெட்லாம் இருக்காது, டைரக்ட் ஒயர் லைன் தான். உங்களோட வண்டியோட இண்டிகேட்டரில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ஒயர் வரும். பாசிட்டிவ் ஒயர் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 2 கலராக ஒயர் வரும் பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்.
சிங்கிள் கலராக இந்த மாதிரி கிரே கலர் ஒயர் வருது பார்த்திங்களா, அது வந்து பாசிட்டிவ். அந்த மாதிரி சிங்கிள் கலராக வர ஒயரில் தான் நம்ம வந்து லைன் கொடுக்கணும். எனக்கு பார்த்திங்கன்னா இதுதான் இண்டிகேட்ரு. இதில் பார்த்திங்கன்னா நமக்கு பிளாக்கில் எல்லோ வருது பார்த்திங்களா, இந்த பிளாக்கில் எல்லோ வந்து நெகட்டிவ். அதில் கொடுக்காம இந்த சிங்கிள் கலர் கிரே வருது பார்த்திங்களா, ஆல்ரெடி நான் ஹசார்டு ஒயர், இந்த 2 எல்லோ வந்து ஹசார்டு ஒயரு, இந்த 2 எல்லோ வந்து செக்யூரிட்டி அலாம்காக நான் கொடுத்துருக்கேன். அதனால் யாரும் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். இந்த 2 எல்லோ வந்து ஆல்ரெடி நான் ஹசார்டுக்கு பாசிட்டிவ் லைன் கொடுத்துருப்பேன், அதில் நம்ம லைன் எடுத்துக்கலாம். ஒரு எல்லோ கனெக்ட் பண்ணிட்டோம். இன்னொரு எல்லோ வந்து இந்த சைடு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ஒயரு, பிளெயின் க்ரீன் இருக்கும். இதில் வந்து சாக்கெட் இல்லை. சாக்கெட் இருந்தால் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவேன். என்னோடய வண்டியில் வந்து சாக்கெட்லாம் கட் பண்ணி டேரெக்டாக ஒயர் லைன் மாதிரி தான் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த எல்லோவும் வந்து இந்த பிளெயின் க்ரீனில் வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம இண்டிகேட்டர் லைன் வந்து நம்ம கொடுத்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த பிளாக்கு ரெட்டு இந்த ஒயரை வந்து பேட்ரிக்காக நமக்கு லைன் கொடுக்கணும். ஒயரை வந்து எதுலேயுமே இடிக்காத மாதிரி பர்ஃபெக்டாக ரூட் பண்ணி கொண்டு வரணும். எந்த ஒரு ஒயரையும் வந்து நம்ம ஒரு வண்டியிலே வர எந்த ஒரு ஒயரையும் வந்து நம்ம கட் பண்ண தேவையில்லை. நம்ம இந்த செக்யூரிட்டி அலாமில் வர இந்த ஒயரை மட்டும் கட் பண்ணி அப்படியே நம்ம டைரெக்டாக லைன் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து பிளாக்கு ரெட்டையும் வந்து நெகட்டிவ் பாசிட்டிவில் பேட்டரியில் வர லைனில் கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு பேலன்ஸ் இருக்கிறது இந்த ப்ளூவும் ஆரஞ்சும் தான். ப்ளூ கலர் ஒயரை வந்து ரூட் பண்ணி அப்படியே இங்கே எடுத்துகிட்டு வந்து இது கீழே வந்துட்டோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃப் ரிலே இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு சாக்கெட் ஒன்று வரும். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ நம்ம இந்த செல்ஃப் ரிலேயில் வர இந்த சாக்கெட்டை வந்து நம்ம இப்போ அன்பிளக் பண்ணிட்டோம், 2 பின் சாக்கெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கருப்பு ஒயர் வரும். ரெட்டு வித் எல்லோ கலர் ஒயரில் வந்து இந்த ப்ளூ கலர் ஒயரை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிடலாம். சும்மா ஒயரை வந்து சீவிட்டு இதில் இன்சர்ட் பண்ணி அப்படியே நம்ம இந்த சாக்கெட்டை வந்து ப்ளக் பண்ணிடலாம். இந்த ப்ளூ ஒயரை வந்து ரெட்டு வித் எல்லோ வருது பார்த்தீங்களா, இதில் கனெக்ட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இப்போ ப்ளூ கலர் ஒயரை வந்து நம்ம லைன் கொடுத்துட்டோம். ஃபைனலாக இருக்கிறது இந்த ஆரஞ்சு கலர் ஒயரு. இந்த ஆரஞ்சு கலர் ஒயரை வந்து சீவிட்டு இதை வந்து எந்த ஒயரில் கனெக்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சாக்கெட் ஒன்று வரும், 2 பின் சாக்கெட் ஒயிட் கலரில் வரும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து ப்ளூ ப்ரௌன் வரும். இதில் வந்து ப்ரௌன் கலர் ஒயரில் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இந்த பேலன்ஸ் இருந்த ஆரஞ்சு ஒயரும் வந்து நம்ம இதில் லைன் கொடுத்துட்டோம். அவ்வளோதான். இந்த கண்ட்ரோலரில் வர எல்லா ஒயரையும் நம்ம வந்து இப்போ கொடுத்துட்டோம். இப்போ பேலன்ஸ் இருக்கிறது இந்த ஸ்பீக்கருக்கான இந்த 2 பின் சாக்கெட் தான். ஸ்பீக்கரை வந்து இதுக்கு கீழே கூட நம்ம கீழே வைக்கலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் ஹோல்ஸ் இருக்குது, ஏதாவது போல்டை ரிமூவ் பண்ணி கூட நம்ம அதுலேயே கூட வைக்கலாம். நம்ம வந்து இது கீழே சும்மா வச்சிடலாம். ஏன்னா நம்ம வண்டியை வந்து அடிக்கடி வாட்டர் வாஷ் பண்ணுவோன்றதால இது கீழே வந்து இப்படி வச்சிடலாம்.
இந்த கண்ட்ரோலருக்கு கீழே பார்த்திங்கன்னா இந்த ஸ்பீக்கரை வந்து நம்ம செட் பண்ணிட்டோம். இப்போ இந்த சாக்கெட்டை வந்து ப்ளக் பண்ணிடலாம். ஸ்பீக்கருக்கான சாக்கெட்டு. வாட்டர் வாஷ் பண்ணும்போது மட்டும் பார்த்திங்கன்னா இந்த ஸ்பீக்கரும் இந்த கண்ட்ரோலரை மட்டும் அன்ப்ளக் பண்ணிடணும். நம்ம ஒயர் லைன் கொடுத்ததெல்லாம் கட் பண்ண தேவையில்லை. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சீட்டை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். கைஸ், இப்போ நம்ம ஒயர் லைனாக கொடுத்துட்டோம், சீட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ரிமோட்டில் ஃபஸ்ட்டு லாக் பண்ணலாம். லாக் ஆயிடுச்சு. லாக் ஆனால் ஒரு முறை சவுண்டு வரும். இப்போ இதை வந்து அன்லாக், இது 2 வாட்டி வரும். உங்களுக்கு இண்டிகேட்டரும் பிளிங்க் ஆகும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் இதுதான். இப்போ நான் வந்து லாக் பண்ணுறேன். ஃபேரிங் இண்டிகேட்டர் பாருங்களா, லாக் ஆச்சா? லாக் ஆகும்போது இண்டிகேட்டர் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆச்சு பார்த்தீங்களா? இப்போ அன்லாக் பண்ணுறேன். இப்போ நமக்கு லாக்கும் அன்லாக்குன்ற ஆப்ஷன் வந்து வந்துருச்சு. இது ஃபைனலாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து சும்மா ஒரு வண்டியில் வந்து எப்படி அலார்ம் சிஸ்டம் வேலை செய்யுதுன்னு சும்மா ஒரு சவுண்டு மாதிரி வரும். இப்போ இதை அழுத்துறேன். அவ்வளோதான். சும்மா அது ஒரு எப்படி வேலை செய்யுது அப்படின்றதுக்கான ஒரு ஆப்ஷன் தான். ஃபைனலாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து வண்டியை வந்து ஆன் பண்ணுற பட்டனு. வண்டி ஆன் பண்ணுற பட்டன் வந்து இது எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வந்து ஆன் பண்ணிட்டோமா, ஆன் பண்ணிவிட்டு வண்டி வந்து நியூட்ரலில் இருக்கணும். இந்த கில் ஸ்விட்ச் வந்து இப்படி ஆனில் இருக்கணும். இப்படி ஆஃபில் இருந்தால் ஸ்டார்ட் ஆகாது. இப்படி ஆனில் இருக்கணும். வண்டி வந்து நியூட்ரலில் இருக்கணும். அதே மாதிரி எந்த கியர்லேயும் இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், எந்த கியர்லேயும் இல்லை, வண்டி நியூட்ரலில் இருக்குது. கில் ஸ்விட்சும் போட்டிருக்கா. இப்போ வந்து இந்த ஆன் பண்ணுற பட்டனை வந்து 2 வாட்டி அழுத்தணும். ஸ்டார்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அது செல்ஃப் ஸ்டார்ட்டில் இருக்கும்போதே செல்ஃப் ஸ்டார்ட் பண்ண அப்படி வரும். இப்போ பார்த்தீங்களா, நமக்கு வந்து வண்டி வந்து இப்போ ஆன் ஆச்சு. இப்போ நான் வந்து பார்த்தீங்களா, வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கில் ஸ்விட்ச் ஆஃபில் இருக்கும்போது ஸ்டார்ட் ஆகுதான்னு பார்க்கலாம். கில் ஸ்விட்ச் வந்து ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை டபுள் டேப் பண்ணால் ஸ்டார்ட் ஆகாது. ஒரு மாதிரி அடைக்கும், பெட்ரோல் இல்லாத மாதிரி அடைக்கும். இங்கே பாருங்கள், இதை டபுள் கிளிக் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகலை. இப்போ கில் ஸ்விட்ச் போட்டேன்னு வைங்க, ஆகுது, ஆனால் லேட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதிலே வந்து வண்டியை ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். ஆனால் ஆஃப் பண்ணுறது மட்டும் இந்த கில் ஸ்விட்சில் தான் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ இந்த ரிமோட்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டோம். கீ மாதிரி ஒரு ரிமோட் கொடுத்தாங்கள்ல, அதுலேயும் டெஸ்ட் பண்ணலாம். வண்டி ஆஃப் பண்ணு. இதுலேயும் வந்து நம்ம இதை ஆப்ரேட் பண்ணிக்கலாம். சாவி நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வண்டி சாவிக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து நம்ம சாவி கடையில் கொடுத்து தேய்ச்சிக்கிட்டோம்னா இந்த ரிமோட் இல்லாமல் இதையே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ஒரிஜினல் சாவியும் தேவையில்லை, இந்த ரிமோட் கண்ட்ரோலும் தேவையில்லை. இதிலே பார்த்திங்கன்னா ரிமோட் கண்ட்ரோல் வித் சாவியோடு வருது. இதிலே வந்து நம்ம எல்லாத்தையும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு முறை நம்ம வண்டியை வந்து ஆன் பண்ணலாம். இந்த தண்டர் மாதிரி சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா? இதில் பார்த்தீங்கன்னா உடனே டக்குன்னு சூப்பராக ஸ்டார்ட் ஆகிடுது. ஆமாம், என்னென்னா இதில் வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணும்போது இந்த இடத்துல ஒரு லைட் ஒன்று எரியும். இது உள்ள நம்ம இந்த ஸ்க்ரூவெல்லாம் கழட்டணும்னா ஒரு சின்ன பேட்ரி இருக்கும். பேட்டரியை மட்டும் கொஞ்சம் நம்ம அடிக்கடிக்கு மாற்றிக்கணும். அதே மாதிரி இந்த ரிமோட்லேயும் வந்து இந்த 4 ஸ்க்ரூவும் கழட்டணும்னா இது உள்ள ஒரு பேட்ரி வரும். இந்த பேட்டரியை மட்டும் நம்ம அடிக்கடிக்கு மாற்றிக்க வேண்டியதாக இருக்கும். மிச்சப்படி எல்லாமே சூப்பராக வேலை செய்யுது. இப்போ நம்ம வண்டி வந்து கியரில் இருக்கும் போதும் ஸ்டார்ட் பண்ண முடியாது, கில் ஸ்விட்ச் ஆஃபில் இருக்கும் போதும் நம்மளால் ஸ்டார்ட் பண்ண முடியாது. வண்டி வந்து இந்த மாதிரி நியூட்ரலில் இருந்து கில் ஸ்விட்ச் போட்டால் மட்டும்தான் வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே, வாங்கின பொருளுக்கு வந்து கொஞ்சம் ஒர்த்தாக தான் இருக்குது. இங்கே பாருங்களா, இன்னொரு ஆப்ஷனு. வண்டி இப்போ ஆனில் இருக்குது. வண்டி இதில் ஆஃப் பூட்டு சிம்பிள் இருக்குது பாரு, அதில் ஆஃப் பண்ணால் தான் இதுவாகுது. என்ன ஆகுது? சாவி போடாமே ஆன் பண்ணலாம். கைஸ், இப்போ நம்ம செட் பண்ண இந்த செக்யூரிட்டி அலாம்லேயே ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது. இது என்னன்னா, இப்போ பாருங்க, வண்டி வந்து ஆஃபில் இருக்குது, வண்டி வந்து நியூட்ரலில் இருக்குது, கீல் ஸ்விட்சும் போட்டிருக்கிறேன். ஆனால் வண்டியில் வந்து சாவி போடலை. பாருங்கள், வண்டி வந்து ஆஃபில் இருக்கா. ஆஃபில் இருக்கும் போதும் இப்போ நான் இந்த ஆன் பண்ணுற செல்ஃப் ஸ்டார்ட் பட்டனை வந்து அழுத்துறேன். ஒரு வாட்டி அழுத்திட்டேன், இன்னொரு வாட்டி அழுத்தினதும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது நான் சாவியே போடலை. இங்கே பாருங்கள், சாவியே போடாமல் வண்டி நியூட்ரலில் இருக்குது. கியரில் இருந்தால் ஸ்டார்ட் ஆகாது. அதே மாதிரி கில் ஸ்விட்சு வந்து ஆஃபில் இருந்தாலும் ஸ்டார்ட் ஆகாது. இப்போ என்ன ப்ரோ, சாவியே இல்லாமல் வண்டியை வந்து ஆன் பண்ணிட்டீங்க, அப்போ இந்த மாதிரி ஏதாவது சாவி இருந்தால் யாராவது ஆன் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதில் ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம வந்து வண்டியை ஆன் பண்ணுறதுக்கு இந்த பட்டன் அழுத்தணுமா, இப்போ வண்டியை ஆஃப் பண்ணுறதுக்கு இந்த அன்லாக் பட்டன் அழுத்தணும்னு வச்சுக்கோங்க. அவ்வளோதான், வண்டி ஃபுல்லாமே ஆஃப் ஆகிடும். மெயின் சாவியை மட்டும் அதை அப்படியே வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சைட் லாக் பண்ணுறதுக்கு மெயின் சாவி கம்பல்சரி தேவை. இதுதான் இதில் இருக்கிற ஒரு ஸ்பெஷல் ஃபங்க்ஷனு. எனக்கு இந்த ஆப்ஷன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வண்டி ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா கில் ஸ்விட்ச் வந்து ஆஃபில் இருக்கா. இப்போ இந்த ஆன் பண்ணுற பட்டன் அழுத்துறேன், ஸ்டார்ட்டே ஆகாது. ஏன்னா இது வந்து ஆஃபில் இருக்குது, பெட்ரோல் இல்லாத மாதிரி ஒரு மாதிரி அடைக்கும். இப்போ இது போட்டுட்டு நம்ம ஆன் பண்ணோம்னா டக்குன்னு ஸ்டார்ட் ஆகிடும். அவ்வளோதான். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பைக்கை வந்து இனிமேல் யாராலையும் திருட முடியாது. இந்த ஆப்ஷன் வந்து வண்டியில் நீங்கள் செட் பண்ணிங்கன்னா உங்கள் பைக்கோட ப்ரொடெக்ஷன் வந்து இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணுற ஆப்ஷன்லாம் பார்த்துட்டோம். இப்போ முக்கியமானது வந்து செக்யூரிட்டி அலாம். அது வந்து வண்டி யாராவது தொட்டாங்கன்னா எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்றதை நம்ம இப்போ வந்து டெஸ்ட் பண்ணணும். அது வந்து ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வந்து இந்த லாக் சிம்பிளை வந்து ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணதும் இந்த இடத்துலலாம் லைட் எரியுது. இந்த இண்டிகேட்டர் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இண்டிகேட்டர் ஆப்ஷன் எரியுது, சுற்றி இண்டிகேட்டரும் எரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி ஒரு சவுண்டு வந்தது பார்த்தீங்களா, அந்த சவுண்டு வந்துச்சுன்னா லாக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ சீட்டை தட்டு. இரு இப்போ வந்து ஒரு வாட்டி சீட்டை தட்டினதுக்கு அது சின்னதாக வார்னிங் பண்ணுது. இப்போ வண்டி ஏதாச்சும் நவுத்த ட்ரை பண்ணு. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பியும் சவுண்டு வருதா. இப்போ வந்து நம்ம இதில் அன்லாக் பண்ணதும் வண்டி வந்து அன்லாக் ஆகிடுச்சு. எல்லாமே சூப்பராக இருக்குது. இதுதான் வந்து நான் ரொம்ப நாளாக வந்து தேடிட்டே இருந்தது. உங்கள் வண்டிக்கு பல்சர் 220ன்னு இல்லை, என்எஸ்ஸு, டியூக்கு, யமகா எந்த வண்டியாக இருந்தாலும் இந்த செக்யூரிட்டி அலாம் வந்து நம்ம வண்டிக்கு செட் பண்ணலாம். உங்கள் வண்டிக்கும் இந்த மாதிரி செக்யூரிட்டி அலாம் செட் பண்ணணுன்னா நம்ம வீடியோ பார்த்து இதே மாதிரி பண்ணுங்கள். வீடியோ பார்த்து பண்ண தெரியாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு வந்து இந்த செக்யூரிட்டி அலாம் மட்டும் இல்லை, வண்டியில் இருக்கிற எல்லா மாடிஃபையும் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நாளைக்கு பார்க்கலாம்.